Hi student, video number 63 plus 1 mathematics. Today class le exercise 2.4 le 5th problem paakuram. Problem read pandrenga kavaninga. If the difference of the roots of the equation 2x square minus a plus 1 into x plus a minus 1 equal to 0 is equal to the product, then prove that a equal to 2. Enna question la solranga na the difference of the root um product of the root um equal to the first point alla. The difference of the root is equal to the product of the root. Next, and the equation is given equation root of the equation given equation is next equation na find panna the equation is 2x square minus a plus 1 into x plus a minus 1 equal to 0 is if the quadratic equation form kondu varana namu ax square nu irukku common value undu inga 1 na linear factor ah that means coefficients value 1 nu irukum ana inga 2 nu 2 ala divide panikku appo divided by 2 2 ஆல் டிவைட் பண்ணும்போது இங்கே x ஸ்கொயர் மைனஸ் a பிளஸ் 1 பை 2 பிளஸ் இங்கே என்ன வரும் a மைனஸ் 1 பை 2 ஈக்குவல் டு 0 பை ax ஸ்கொயர் இது ஈஸியாக கிடைச்சிச்சு பாருங்க இது b இன்டு x ஒரு x இருக்கு இப்போ இதை நம்ம சம்பந்த ரூட் ஈஸியாக கண்டுபிடிச்சா இல்லையா அப்போ இது வந்து b இங்கே வந்து a வேல்யூ 1 இருக்கும் a இது வந்து c அப்போ சம்பந்த ரூட் நம்மளுக்கு தெரியும் சம்பந்த ரூட் கண்டுபிடிக்க போகிறோம் sum of the roots equal to alpha plus beta nu namakku theriyum and alpha plus beta means na meaning minus b by a theriyum minus b by a na enna irukku paருங்க b oda value undu minus form inge oru minus already oru inge oru minus ah undu minus of a plus 1 by 2 nu irukku appo rendu minus plus aayidum divided by a inge a oda value undu 1 divided by 1 irukku appo therefore namakku enna kedaikudha alpha plus beta adha sum of the root alpha plus beta இங்க ஒரே எடுக்கலாம் ஆல்பா பிளஸ் பீட்டா சம் ஆஃப் த ரூட் தான் ஆல்பா பிளஸ் பீட்டா ஈக்குவல் டு நம்ம என்ன கிடைக்குது ஏ பிளஸ் ஒன் பை டூ கிடைக்கும் நெக்ஸ்ட் ப்ராடக்ட் ஆஃப் த ரூட் ப்ராடக்ட் ஆஃப் த ரூட் என்னன்னா ஆல்பா பீட்டா ஆல்பா பீட்டானா என்ன வேல்யூ சி பை ஏ அப்ப சி பை ஏ சி ஓட வேல்யூ என்னன்னு பாருங்க சி ஓட வேல்யூ பாருங்க ஏ மைனஸ் ஒன் பை டூ ஏ மைனஸ் ஒன் பை டூ அகைன் ஏ ஓட வேல்யூ வந்து ஒன் அப்ப அதை கேன்சல் ஆயிடலாம் ஏ மைனஸ் ஒன் பை டூ தெரியும் ஆல்சோ since given question la kuduthirukanga na product of the root um sum of the root um equal sir difference of the root um product of the root um equal nu solltanga appa difference of the root vandu alpha minus beta product of the root vandu alpha beta appa adhu vandu namma enna solliralam alpha minus beta oda value nam find out panitam adhu a minus 1 by 2 that's all ipa next or formula nam eduthukorom idha nam 9th standard 10th standard la padichirukom algebra formula enna formula porom we know that you know that the formula a plus b whole square minus a minus b whole square equal to 4 times of a b nu irukku or formula irukku appo and formula da namba use panna porom the formula namba use panna porom idha paarenga appo a b namba alpha beta nu eduthukalam appo enna varum alpha plus beta b whole square minus alpha minus beta the whole square equal to 4 times of alpha beta இப்ப ஆல்பா பிளஸ் பீட்டா வேல்யூ நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிருக்கோம் அந்த வேல்யூ இஸ் ஏ பிளஸ் ஒன் ஏ பிளஸ் ஒன் பை டூ ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ஆல்பா மைனஸ் பீட்டாவோட வேல்யூ நம்ம இங்கே தான் தெரியுமா ஃபைண்ட் அவுட் பண்ணி ஏ மைனஸ் அதாவது ப்ராடக்ட் ஆஃப் ரூட் ஈக்குவல் இல்லையா ஈக்குவல் டு 4 டைம்ஸ் ஆஃப் ஆல்பா பீட்டா வேல்யூ இதுதான் ஏ மைனஸ் 1 பை 2 இங்கே 2 ஆல் கட் பண்ணா 2 டைம்ஸ் ஆயிடும் இது ஹோல் ஸ்கொயர் பண்ணாக்கா நமக்கு வந்து என்ன வரும் ஏ பிளஸ் பி வந்து 4 ஆயிடும் இது ஏ மைனஸ் பி அப்போ ஏ ஸ்கொயர் plus b square plus 2ab divided by 4 minus இங்கே நமக்கு 4 கிடைக்கும் ஸ்கொயர் பண்ணும்போது இங்கே a square plus b square minus 2ab 2a இங்கே 2 times of a minus 1 இருக்கும் காமனா 4 எடுத்துக்கோங்க எல்சிஎம் அப்ப 4 இங்கே ஒரு a square plus 1 plus 2a minus அல்ல உள்ள மட்டும் போனா minus a square minus 1 plus 2a equal to 2a minus 2 வரும்
என்ன வேல்யூ கேன்சல் ஆகும் ப்ளஸ் ஏ ஸ்கொயர் மைனஸ் ஏ ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும் ப்ளஸ் ஒன் மைனஸ் ஒன் கேன்சல் ஆகிட்டு நம்ம ரிமைனிங் வேல்யூ என்ன கிடைக்கிறது நீங்கள் பார்க்கலாம் ஏழு நம்ம ரிமைனிங் வேல்யூ இஸ் ஈக்குவல் டு டூ ஏ டூ ஏ ஃபோர் ஏ ஆகிடுமா அதான் ஃபோர் ஃபோர் ஏ பை ஃபோர் இங்கே என்ன இருக்குது பாருங்கள் டூ ஏ மைனஸ் டூ அப்போ டூ டூ கேன்சல் பண்ணிடலாம் அப்போ ஏ அந்த சைடு கொண்டு வந்துடலாம் அப்போ டூ அந்த சைடு பண்ணலாம் அப்போ தேர் ஃபோர் டூ ஈக்குவல் டு டூ ஏ மைனஸ் ஏ இந்த ஏ அந்த சைடு டூ அந்த சைடு பண்ணணும்னா அது இருக்குது அதை பாரு தேர் ஃபோர் ஏ ஈக்குவல் டு ஆன்சர் பண்ணுறதுனா வரும் டூன்னு வரும் ஒரு ஏரியா அது ஏ தான் இங்கே இருக்கேன் இது டூ அப்போ ஏவோடைய வழி டூ நான் ப்ரூவ் பண்ணிட்டேன் ஹென்ஸ் ப்ரூவ் ஹென்ஸ் நீ கவனிக்கணும்னா டிஃப்ரென்ஸோட ரூட்டும் ப்ராடக்ட்டும் ஈக்குவல்னு சொன்னால சம் ஆஃப் த ரூட் ஃபைண்ட் பண்ணோம் அப்புறம் ப்ராடக்ட் ரூட் ஃபைண்ட் வச்சு அது டிஃபரன்ஸ் ஈக்குவல் எடுத்து இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணும் ஏ பிளஸ் டூ ஒன் ஸ்கொயர் மைனஸ் ஏ மைனஸ் டூ ஒன் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஃபோர் டைம்ஸ் ஆஃப் ஏபிங் எடுக்கலாம் இது ஏ இருக்கிற ஆல்ஃபா பீட்டா ஒன்று சப்ஸ்டிட் பண்ணி இது ஆன்சர் போட்டால் ஏவோட வேலை நம்ம டூ நம்பர் ப்ரூவ் பண்ணிடுச்சு ஓகே நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பார்க்கலாம் ஓகே தேங்க்யூ இது ப்ராப்ளம் நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்குறேன்